இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. முக்கியமா சபரிமலைக்கு ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டவங்களுக்கு இதை நிறைய தெரியப்படுத்துங்க. இது கார்த்திகை மாதனால ஐயப்ப சாமிக்கு நிறைய பேர் மாலை போட்டு இருப்பாங்க. இந்த ஐயப்ப சாமி பக்தர்கள் கேரளா கவர்மெண்ட் ஒரு அலர்ட் கொடுத்திருக்காங்க. சபரிமலைக்கு போகிற ஒரு பக்தர்களும் பம்பால் குளிக்கிறது வழக்கம். அந்த மாதிரி நதிகள்ல பாத்தீங்கன்னா பிரெயின் ஈட்டிங் அமீபா வைரஸ் இருக்க அதிகமான சான்ஸ் இருக்கு. நீங்க குளிச்சு முடிச்சிட்ட பிறகு உங்களுக்கு ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட் இருந்தா அங்க நிறைய மெடிக்கல் கேம்ப்ஸ் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கோன்னு கேரளா ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மந்த் 25th வரைக்கும் 170 கேஸ் அஃபெக்ட் ஆயிருக்கு. அதுல 40 பேர் இறந்தே போயிருக்காங்க இந்த பிரெயின் ஈட்டிங் அமீபா வைரஸ்னால. சோ இந்த வீடியோ அலட்சியமா எடுத்துக்காம சபரிமலைக்கு மாலை போட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சேஃபா போயிட்டு சேஃபா வாங்க.